நான் பெஞ்சமின் சார்ஸ் போரிக்சன் தமிழ் பள்ளி மாணவன். இன்று நான் கூறப்போகும் கவிதையின் தலைப்பு தாய்மொழி. தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. ஆயிரம் மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர்மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. ஆயிரம் மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர்மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே. சின்னமுன் செவியில் சில்லென பாய்ந்து தேனாய் இனிக்கிட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே. ஏலிசை மிஞ்சிலும் தாய் இசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே. ஏலிசை மிஞ்சிலும் தாய் இசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடனே சிரிக்கையிலே. தன்னிலை மறந்தே தாய் மனம் பொங்கி. தன்னிலை மறந்தே தாய் மனம் பொங்கி. தவிப்புடன் உன்னை கொஞ்சு மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சு மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு துரு தாடிய உருவத்திலே. பள்ளும் இல்லாமல் சொல்லும் இல்லாமல் பழக்கதை சொல்லிய மயக்கு மொழி. அது பைரமுன் பேசிய இயற்கை மொழி. பழக்கதை சொல்லிய மயக்கு மொழி. அது பைரமுன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயன்பிட சிறந்த மொழி. அது இறைவன் உனக்கென வரைந்த மொழி. எதையும் பயன்பிட சிறந்த மொழி. அது இறைவன் உனக்கென வரைந்த மொழி. தமிழ் இனம் எய்திய பெரும்பேறு. தமிழ் இனம் எய்திய பெரும்பேறு. அது தாய்மொழி தமிழனும் அரும்பேறு. அது தாய்மொழி தமிழனும் அரும்பேறு. அமிழ் தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேறு. தமிழ் அமிழ்தம் அருந்துதல் தவப்பேறு. அமிழ் தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேறு. தமிழ் அமிழ்தம் அருந்துதல் தவப்பேறு. நன்றி வணக்கம்.